ஆரம்பிச்சு அவங்கள நான் பார்த்துட்டேன். கிருமி படத்தை நிறைய பேருக்கு படம் பார்த்தானது. நான் படம் பார்த்தேன். இந்த படம் சொல்ல ஒரு விஷயம் ஒன்று தான். எங்கே இருந்தாலும் சரி, எந்த இடத்துலாம் சரி, நம்ம ஆரோக்கியமாக இல்லைன்னா நம்மளை ஏதாவது ஒரு கிருமி தாக்கிறோம், நம்ம ஜாக்கிரதையாக பார்க்கணும். நம்மளை அது ப்ரொஃபஷனல் சைடும் சரி, நம்ம லைஃப் சைடும் சரி. படத்தை பார்த்தேன். கதிர் இந்த படம் பார்த்ததுக்கப்புறம் தான் எனக்கு கதிர் அறிமுகமானார். கதிர்கிட்ட சொன்ன ரொம்ப நல்லா பண்ணியிருந்தார். மதியான கூட்டத்துலேயும் சரி, பிரமாதம். ஃபஸ்ட் படம் மாதிரியே தெரியல. நான் கேமரா பயம் எதுவுமே இல்லாமல் பிரமாதமாக பண்ணுற எக்ஸ்பிரஷன் ரொம்ப கிளியராக தெளிவாக இருக்குது. வாழ்த்துக்கள் கதிர். ரேஷ்மி அழகாக இருந்தாங்க. அனுச்சரன் வந்து எனக்கு மணிகண்டன் மூலமாக தான் பழக்கம். தேசிய விருது இயக்குனர் மணிகண்டன் மூலமாக தான் பழக்கம். மணி எனக்கு ஒரு 2008 தெரியும். மணி சொல்லி ஆஃபீஸில் போய் தான் படம் பார்த்தேன் நான். எனக்கு இந்த படத்தில் ரொம்ப பிடிச்சதுன்னா படத்தோட எக்ஸிக்யூஷன், டைரக்ஷன் வந்து அவ்வளோ பிரமாதமாக இருந்தது. ஒவ்வொரு சீன்லேயும் ஒரு ஆர்டிஸ்ட்டில் எவ்வளோ வேலை வாங்கணும், எந்த அளவு வேலை வாங்கணுங்கிறது அனு ரொம்ப தெளிவாக இருந்தார். அனுச்சரன் ரொம்ப தெளிவாக இருந்தார். அந்த பேக்ரவுண்ட் ஸ்கோரும் சரி, ஒவ்வொரு சீனுமே வந்து அந்த அந்த பயத்தை ஏற்படுத்திட்டே இருக்கு. சீன் வந்து கூலாக இருக்குது, ஆனால் பேக்ரவுண்ட் ஸ்கோர் வந்து ரொம்ப டார்க்காக மாற்றுது. அதை அழகாக பண்ணியிருந்தார். கே அவருக்கு என்னுடைய வாழ்த்துக்கள். அந்த கேமராமேனோட ரஞ்சித் சாருக்கு என்னோட வாழ்த்துக்கள். ஓரளவு நல்ல படம். வழக்கமாக போலீஸு இந்த மாதிரி வந்த மாதிரி ரவுடி சார்ந்த ஒரு படமாக இருக்கும் எதிர்பார்ப்போம். அப்படிலாம் எதுவுமே இல்லை. ஆனால் ஒரு புது அனுபவமாக இருக்கும். ட்ரெய்லர் வந்து ரொம்ப அழகாக கட் பண்ணியிருந்தாங்க. அதுதான் படமும் கூட. நான் ஓவரால் எல்லாருக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள். நான் நன்றி. கூப்பிட்டதுக்கு நன்றி. தேங்க்யூ ஸோ மச். கண்டிப்பாக.